आज हमें येलगिरी का हिंसो टू व्हीलर में हिंसो देखो देखो पहाड़ देखो ஏய் வீடியோ இங்கே போகிறா டே ஏன்டா அங்கே பிடிக்கிறேன் நேராக போகிறா வீடியோ இதே மாதிரி டெய்லியும் வரலாம் மச்சான் நீ ஒரு 1000 ரூபாய் சேர்த்து நான் ஒரு 1000 ரூபாய் சேர்த்துக்கிறேன் டெய்லியும் சுற்றலாம் ஊர் சுற்றலாம் சரியா தம்பி என்ன போடா டே சக்கப்பத்து இன்னுமே கேட்கறாங்க என்னடா பால் புட்டியா இது என்னடா இது நாங்கள் இப்போ எங்கே வந்துருக்கோம் ஏலகிரி தான் வந்துருக்கோம் பெஸ்ட்டான செம்மையாக இருக்குது இங்கேயும் என்ஜாய்மெண்ட் பண்ணி போங்க வாடா அங்கே போகலாம் ஏய் கட்டிங்கெல்லாம் வரும் பார்த்துக்கலாம் ஏய் மச்சான் அங்கே ஃபோன் பார்த்தா சரி ஏய் பார்த்துக்கலாம் உங்க பார்த்துக்கலாம் பார்த்து போடா